ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அமேசிங் ஸ்பைடர்மேன் 3 வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொல்லலாம். அதுக்கான அடித்தளத்தை ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம்லேயே போட்டுட்டாங்க. ஸ்பைடர்மேன் நோ வே ஹோமில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ கார்ஃபில்ட் சொல்லிப்பாரு, எனக்கு வந்து செத்துக்கப்புறம் நான் சில தவறான வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், நான் ரொம்ப கெட்டவனா மாறிட்டேன், ஒரு தப்பான வழியில் போயிட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாரு. மார்பியஸ் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா மார்பியஸ்க்கு பின்னாடி சவுத்தில் வந்து ஸ்பைடர்மேனை வரைஞ்சி கொலைக்காரன் சொல்லி எழுதி வச்சிருப்பாங்க. அதில் கொலைக்காரன்னு போட்டு வச்சிருக்க ஸ்பைடர்மேன் மேபி ஆண்ட்ரூ கார்ஃபில்ட் ஸ்பைடர்மேனாக கூட இருக்கலாம். ஏன்னா நோ வே ஹோமில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிப்பாரு, நான் தவறான ஒரு வழியில் போயிட்டுன்னு சொல்லிப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கொலைக்காரன் சொல்லி அவரை வரைஞ்சி எழுதி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்பியஸ் ஸ்டைலில் இல்லை, மார்பியஸ் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பார்ப்பாரு. அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ரைனோ பற்றி ஒரு இன்ட்டு குத்து வச்சுப்பாங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் கேட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் குத்து வச்சிருப்பாங்க. ஸோ இந்த 2 கேரக்டருமே நம்ம ஸ்பைடர்மேனுக்கு ரிலேட்டடான கேரக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா ஆஸ்காட் பில்டிங் அமைச்சிருப்பாங்க. அந்த பில்டிங் எக்ஸாக்டாக அமேசிங் ஸ்பைடர்மேனில் வந்த அதே பில்டிங் தான். அப்புறம் ஏன்டா ஹோம் கமிங்கில் வந்து வல்ச்சரில் காமிக்கிறான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வந்து வல்ச்சர் ஒரு வேரியண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி லோக்கி சீரீஸில் வந்து லோக்கி மாதிரி இன்னொரு லோக்கி இருந்தார் வேரியன்ட்ஸ், அது மாதிரி தான் வல்ச்சர் ஒரு வேரியண்ட்டாக கூட இருக்க சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்பியஸும் வெனமும் ஒரே யூனிவர்ஸ் இந்த அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷனே பண்ணிட்டாங்க. ஸோ ஆண்ட்ரூ கார்ஃபில்டுக்கும் அவெஞ்சர்ஸ்னு ஒருத்தவங்க இருக்கிற விஷயமே தெரியாது. அதே மாதிரி தான் வெனக்கும் அவெஞ்சர்ஸ்னு இருக்கிறதே தெரியாது. ஆண்ட்ரூ கார்ஃபில்டு இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாரு, நான் இது வரைக்கும் ஏலியன்ஸ் கூட சண்டை போடுறதில்ல, ஏலியன்ஸை பார்த்ததே இல்லைன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருப்பாரு. மார்பியஸ் மூவியோட ரிலீஸ் டேட்டும் இப்போதைக்கு தள்ளி போட்டுட்டாங்க. மேபி அதில் ஆண்ட்ரூ கார்ஃபில்டோட கேமியோ இருக்கிறது சான்சஸ் இருக்குது. ஸோ குட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு கரெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த தாரமான ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.